நாட்டாடு வச்சிருக்கீங்களா? நாட்டாடு ஒண்ணு கூட இல்லைங்க சார். ஒண்ணு கூட இல்ல. நாட்டாடு வளர்த்து பார்த்தது இல்ல. பார்த்தது சார். நாட்டாடு வளர்த்தா வெயிட் இல்லைங்க சார். அது விட்டுருந்த ஒரு 5-6 ஆடு. அது இருக்கிறதுலே வேஸ்ட் சார். ஏன்? தீனி வந்து திங்கிற அளவுக்கு ஒரு குட்டி படம்ல பால் இல்லைங்க சார். ஒரு குட்டி வந்து பலனா பால் இருக்கணும். பால் இருக்கிறது இல்லைங்க சார். அது வந்து 6 மாசத்துக்கு இப்ப இந்த குட்டி வர வெயிட் அதுல வராது சார். இந்த குட்டி அந்த குட்டினா ஒரு குட்டி பிறந்தக்குள்ளே 4.5 கிலோ 5 கிலோ வந்துச்சு. அந்த சேவலை இது பாருங்க சார். இது ஒரு 4-5 கிலோ வரும். ஒரு குட்டியினுடைய வெயிட் பார்த்தால் இந்த குட்டினா போட்டு 2 மாசம் தான் சார் ஆகுது. 2 மாச குட்டி அது. 2 மாச குட்டி தான். இதனுடைய வெயிட் வந்து இப்ப 20 கிலோ இருக்கு சார். 2 மாசம் தான் அந்த குட்டி. ஆனா நீங்க நாட்டாடுல வந்து அந்த வெயிட் வராது சார். வெயிட் வராது. இப்போ நீங்க சொல்ற இந்த வெயிட் வந்து சிரோகிலும் போயர்லயும் தான் வருது. இது வந்து ஒரிஜினல் சிரோகி சார். இது வந்து போட்டு அது தாய் தான். ஒரு குட்டி தான் போடுச்சு. இன்னைக்கு வத்தா இது 20 கிலோ சார். இது ஒரே ஒரு குட்டி தான் போடுச்சு. நீங்க உங்ககிட்ட இருக்கிறது எத்தனை ஆடு எத்தனை குட்டி போடுது? 1 2 எப்படி வேணா போடு சார். நான் 3-4 போடுறது. 3 போடுது சார். ஒரு ஆடு பாரு இப்ப கூட 3 குட்டி போட்டுருக்கு. சரி, இப்போ வந்து ஒரு ஆடு எவ்வளவு நாளைக்கு கரெக்டா குட்டி போட்டு ஒரு 20 நாள் வருஷத்துக்கு 2 குட்டி போடும் சார். 13 மாசத்துக்கு 2 குட்டி. 13 மாசத்துக்கு 2 குட்டி போடும். 2 வருஷத்துக்கு 3 ஈத்துங்கறாங்க. அப்படி சார் அது தெரியல சார். நம்மட்ட கெடா இருந்துச்சுன்னா பக்குவமா ஆடு குட்டி போட்டு 30 நாள் 35வது நாள் குட்டி ஆடு முடிக்குது சார். 30 to 35வது நாள் குட்டி முடிக்கணும். ஆடு முடிக்கணும். சரி. ஆடு நின்னுடும். 35 நாள்ல நின்னுச்சுன்னா அது கணக்கு போட்டா 13 மாசம் 14 மாசத்துலயே வந்துரும். 13-14 மாசத்துல 2 தடவை போடும். ஆனா கெடா இல்லனா இல்ல. நம்மகிட்ட கெடா இருக்கணும். இல்ல எல்லாருமே ஆடு பட்டி வச்சிருக்கப்ப கெடா வச்சிருப்பாங்க தானே. அதுலயும் சார் வேற ஆடு வந்து ஒவ்வொரு ஆடு சனியா நிக்காது சார். அது வந்து என்ன பண்ணணும்னா வருஷத்துக்கு ஒரு போகம் கூட போற ஆடு இருக்கு. அது நமக்கு தெரியாது. ஆனா வருஷம் 2 போகம் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அந்த ஆடுனா ஒரு குட்டி போட்டு 30 நாள் கெடாய்க்கு நிக்கும் சார். அந்த ஆடு கரெக்டா குட்டி போட்டு 30 நாளே நின்றுடும். இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கணும். இப்போ கெடா குட்டி போடாத ஆடுலாம் நம்ம பார்த்து பண்ணையில இருந்து கழிச்சுக்க வேண்டியதுதான். நாட்டாடு வச்சிருந்தா 10 கிலோவுக்கு மேல வரும் சார். இப்போ இவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க, எவ்வளவு தீவனம் போட்டிருக்கீங்க? என்னென்ன தீவனம் போட்டிருக்கீங்க? நான் இந்த சோளம் வச்சிருக்கேன் சார். பக்கத்துல சோளத்தை எத்தனை ஏக்கர் இருக்கு? 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் இருக்கு சார். கல்ல 2 ஏக்கர் போட்டுருக்கேன் சார். கல்ல வந்து கல்ல எடுக்கிறது, கல்ல எடுத்து பார்த்து அந்த தோலி கொடி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. சரி சரி. அப்புறம் அந்த தீவன புல்லுனா இப்ப மழை இல்லாத ஈரம் காஞ்சி போச்சு சார். இதுல தீவன புல்லு ஒரு 50 சென்ட் போட்டுருக்கேன் சார். இந்த ஆண்டை போட்டிருக்கீங்க. இது பூரா தீவன புல்லு. இதுல வேலி மசாலா போடுங்க சார். எல்லாம் காஞ்சிருச்சு. மழை இல்லாத வேலி மசாலா காஞ்சிருச்சு. இப்போ 70 ஆட்டுக்கு எத்தனை ஏக்கர் தீவனம் தேவைப்படுது ஒரு நாள்? என்ன சார் நம்ம இருக்கிறத பொறுத்து பண்ணிக்கலாம் சார். அப்படி இல்ல, இவ்வளவு ஆடு வச்சிருக்கப்ப இவ்வளவு பசங்க வேணா இது உயிர் இருக்கு. டெய்லி தீவனம் போட்டோம். நீங்க கலப்பு தீவனம் போடுறீங்க, வரத்தட்டு போடுறீங்க, மத்தர போறதுனால இது கம்மியா கால்குலேஷன் பண்ணி போறதில்லை சார். கால்குலேஷன் பண்ணி இவ்வளவுதான் போடணுங்கிறது தெரியல. ஆனா செலவு நீங்க கணக்கு வச்சுக்கீங்களா? இவ்வளவு செலவாகுது இவ்வளவு தெரியல சார். வந்த முதல்ல போட்டுக்கும் சரி இது இவ்வளவு செலவாயிருக்குன்னு அப்படியே இது பண்ணிக்கிறது. அதாவது தனித்தனியா நம்மகிட்ட மாடு ஒரு 15-20 இருக்கு சார். இதையும் கால்குலேஷன் பண்ணி நம்ம தனியா பிரிச்சு போறதுல அதுக்கு போடுறோம், இதுக்கு 5 போடுறோம். மாடு பால் பீசறத எடுத்து இதுக்கும் போட்டுக்கிறோம். இது ஒரு வருமானமா வரட்டும். அது தீவனம் மிச்சம் இதுல போறது, இது தீவனம் கரெக்டா சார். 100 ஆடு வச்சிருந்தால் கலெக்டர் எவ்வளவு சம்பளம் வாங்கலாம்? கலெக்டர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு? 1 லட்ச ரூபா வாங்குறாருன்னா இதுல 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். எப்ப? மாசம். எவ்வளவு ஆடு சொல்றீங்க? 100 ஆடு இருந்தால். 100 ஆடு வச்சிருந்தா மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். எப்படி கணக்கு சொல்லுங்க பாக்கலாம். சார் 100 ஆடு இருக்கு. 100 ஆடு ஒரு 200 குட்டி போடும். 2 குட்டி வருஷம் போவதுக்கு போனா ஒரு வருஷம் 6 மாசத்துக்கு இன்னொரு போவோம். 14 மாசத்துக்கு 2 போகம் போடுது. 2 போகம் 4 குட்டி போடுது. 4 குட்டி ஒரு ஆடு போடுது. ஒரு ஆடு 2 குட்டி போடுது. ஒவ்வொரு குட்டி தான் போடும். அப்படிங்கும் போது 400 குட்டி வருது. 400 குட்டி அப்ராக்சிமேட்டா ஓட்டா 100 குட்டி கழிச்சிருங்க. அந்த ஒரு குட்டி போடுற ஆடு 300 குட்டி வச்சுங்க. 300 குட்டியை வருஷத்துல ஒரு குட்டி போட்டாவே 2000 ரூபாய்க்கு. குட்டி போட்ட குட்டி 1500 ரூபாய்க்கு வித்துடலாங்க. போட்டு இப்ப போட்ட உடனே கொடுத்தா 1500 ரூபா. வளர்த்து கொடுத்தா 6 மாசம் அதுக்கு கழிச்சு கொடுத்தா 5000 6000 விற்கும். ஆவரேஜ் 300 குட்டி 15 லட்ச ரூபாய்க்கு விற்கலாம் சார். 15 லட்ச ரூபா 14 மாசத்துக்கு சொல்றீங்க. 14 மாசம் 5 லட்ச ரூபா செலவு போட்டும் 10 லட்ச ரூபா லாபம் வரலாம். 10 லட்ச ரூபா செலவு போனாலும் 5 லட்ச ரூபா லாபம். யாருக்கிட்டையும் அடிமை இல்லாத வேலை, தொடர்பு இல்லாத வேலை.
நீங்க சொல்றது பார்த்தா எல்லாருமே ஆட்டு பண்ண வச்சு முதலாளியே கார் வச்சு சௌரியமா இருக்கலாம். ஏன் பண்ண எல்லாரும் நிறைய பேர் ஆட்டு பண்ண வச்சு நஷ்டம் ஆகி போச்சுன்னு மூடிட்டு போறவங்களும் இருக்காங்க. இங்க பாத்திருக்கீங்களா அந்த மாதிரி செட்டு பார்த்து? அது என்னன்னா காரணம் சார், சொந்த முதலாளியா இருந்துட்டு உழைக்கிறது இல்ல. கார்ல வர வேண்டியது, டே அதை போடுறாங்க வேண்டியது, அதை போட வேண்டியது, அது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியறதில்ல. ஆட்டை விட்டுட்டு போறான், ஆளுக்காரன் வித்து தின்னுட்டு போறான். அதே வந்து சார் நான் இதுல ஒரு பண்ண பார்த்தேன் சார், ஒட்டப்பட்டி துறையூருக்கு உள்ளார 300 ஆடு வச்சிருக்காங்க, வெறும் நாட்டாடு. பச்சை மலையில அவுத்துட்டு ஓட்டி விடுறாங்க, மேல போய் மேய்து வருது. 300 ஆடு வருஷம் 2 குட்டி போடுது. அதே ஆளு என்ன சொல்ற, அப்படியே 15 ஏக்கர் காடு சும்மா போட்டார். அந்த எருவை எடுத்து எருவை வந்து மண்புழு எருவா தயார் பண்ணி வைக்கிறாரு. அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு லாபம் வருது. செய்யணும், நம்மளால் உழைக்கணும். ஆளை போட்டு விட்டுட்டால் யாரும் உழைச்சி மீறி வராது. அதனாலதான் நஷ்டம் வருது. காரணமே தான் சார். இப்ப இதே செட்டை வந்து நான் வந்து இப்ப ஒரு அடிக்கு 4 ரூபா போட்டு ரீப்பர் வாங்கி அடிச்சேன்னா இது லாஸ். முதலீடு அதிகமா போடக்கூடாது. முதலீடு கம்மியா வச்சு செலவு அதிகமா பண்ணு. இதே பசுந்தீவனம் அதிகமா போட்டா நம்மளுக்கு லாபம் எக்கச்சக்கமான லாபம் சார். உங்களுக்கு வந்து செலவு கலப்பு தீவன செலவு எல்லாம் குறைஞ்சு இன்னும் அதிகமா லாபம் வரும் சார். எல்லாம் பண்ண வைக்கிறவங்கன்னா இதுல நானும் பாத்துருக்கேன் சார். ஒரு 200-300 பண்ண பாத்திருக்கேன். நானும் பண்ணனா நிறைய பண்ண பாத்திருக்கேன். ஏன்னா எல்லாருமே அந்த பராமரிப்பு பண்றதில்ல. கேள்வி அதான் என்னன்னா, நிறைய பேர் இந்த இப்போ லாபமா இருக்குனாக்க இவங்கள மாதிரி இருக்கவங்க இந்த ஆட்டை விற்கணுங்கிறதுக்காகவே லாபமா இருக்குன்னு சொல்லி குட்டிங்களாம் சேர்த்து 200 ரூபா 300 ரூபா கிலோ வித்து போறாங்க. ஆனா அவங்க வாங்கிட்டு போயிட்டு லாபம் இல்லாம ஷெட்டு போட்டு நஷ்டத்துக்கு விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஆட்டை விற்கிறதுக்கு இந்த பண்ணக்காரங்க சொல்ற பொய் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் கேக்குறேன். கலெக்டர் சம்பளம் வாங்குவோம்னா அப்புறம் அவங்க சொல்ற மாதிரி ஒருவேளை பொய்யோ இல்ல நான் எல்லாரும் ஆட்டு பண்ண வச்சு நான் சொல்ற கணக்கு நீங்க பாத்துங்க சார். இப்ப நான் ஒரு கிடா வந்து 97 கிலோ இருந்துச்சு சார். 97 கிலோ இருந்து முருகன் டாக்டர் தான் இங்க வந்து பாப்பாரு சார். அதுக்கு என்ன பண்ணி பிடிச்சுன்னா அதுக்கு வந்து ரத்த கொதிப்பு மாதிரி வந்துருச்சு. 2 கால் நரம்பை இழுத்து பிடிச்சிருச்சு. 27 கிலோ குறைஞ்சிச்சு சார். 70 கிலோ வந்துச்சு. 70 கிலோ 220 ரூபா மேல கறிக்கு கொடுத்தேன் சார். வெட்டுக்கு கறிக்கு 220 ரூபா மேல கொடுத்தேன். 16,000 வந்துச்சு சார். 16,000 வாங்கி அவன் 21,000 கறி வித்துட்டான் சார். 400 ரூபாய் கறி 1 கிலோ. 45 கிலோ கறி வந்திருக்கு. தலை மட்டும் 5 கிலோ 250 ரூபா. குடல் 3 கிலோ வந்திருக்கு. கால் 2 கிலோ வந்திருக்கு. ரத்தம் 2 கிலோ வந்திருக்கு. இதை கணக்கு போட்டு அவன் வியாபாரம் பண்ணிருக்கான் சார். 500 ரூபாய் அவனுக்கு 5,000 ரூபாய் லாபம். ஒரே நாள் ஒரு கிடா நான் வளர்த்தவனுக்கே எனக்கு எல்லாம் அவனுக்கு லாபம். அதான் சார் எல்லாருமே வளர்க்குறவங்க விற்கிறவங்கன்னு நான் நினைக்க கிடையாது. வியாபாரத்துக்கும் போது எப்படி வேணாலும் பண்ணலாம். நான் வந்து அனாவசியமாவும் யாரையும் அடிச்சு கொடுக்க மாட்டேன். வளர்க்குறவங்களுக்கு சரி 230க்கும் கொடுத்துருவேன். 250 ரூபா சொல்றேன், 230க்கும் கொடுத்துருவேன். இது வளர்ப்புக்கு வளர்க்கலாம். நிச்சயம் லாபம் தான். ஆட்டு பண்ண வைக்கிறதுக்கு 100க்கு 100 எனக்கு லாபம் சார். யாருக்கு லாபம் வருமோ வராதா தெரியும் சார். ஆனா உங்க அனுபவத்துல லாபம் சார். நாங்க வந்து எங்க பொம்பளை நானு எங்க பையன் பி படிக்கிறான் சார். பையன் பி படிச்சிட்டு இருக்கான். அவன் தான் இந்த நிர்வாகத்தை பண்ணான். ஒரு 6,000 ரூபாய் டிப்ளமோ முடிச்சுட்டு 6,500 ரூபாய் சம்பளத்துக்கு போனான். போயிட்டு இந்த சம்பளம் வேலையாவல்னு சண்டை போட்டு வந்து ஆடு வச்சான் சார். அவனுடைய பராமரிப்பு தான். காலையில 6 மணிக்கு போறதுக்கு முன்னாடி ஆட்டுக்கு சாடி வச்சு தீனி போட்டு போயிடுவான். சாயங்காலம் 7 மணிக்கு வந்தானா தீனி போடுவான். அதுக்கு இடையில நாங்க ஒரு முறை பார்ப்போம். அவ்வளவுதான். இந்த சாணி 3,000 ரூபாய்க்கு விற்கிது சார். ஒரு நாளுக்கு இது எவ்வளவு நாளைக்கு வருது? ஒரு மாசத்துக்கு எத்தனை ஆடு இருக்குதோ அவ்வளவு வரும். ஒரு டிப்பர் 3,000 ரூபாய். டிராக்டர் டிப்பர்ல 3,000 ரூபாய். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணிக்கணும். நம்ம பண்ணணும். எல்லாம் விலை வரும்போது பண்ணணும். விலை வராத போது விட்டா வேலையாகாது. நான் முதலாளியே நானும் செலவு சட்டையோட இருக்க முடியாது சார். இருந்தா அது லாபம் இல்லை. உழைச்சா லாபம், உழைக்காத விட்டா லாபம் கிடையாது. சரி, இப்போ ஒரு பண்ண ஆரம்பிக்கிறவங்க என்னென்ன கவனிக்கணும்? ஆட்டை வந்து வச்சிருக்கணும். குட்டிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கிடா ஒண்ணு பண்ணணும். ஆடு வாங்குறப்ப என்னென்ன கவனிக்கணும்? ஆடு வாங்கக்குள்ள ஆட்டை பார்த்து நம்ம எப்படி ஆடு நல்லா வெரைட்டி நல்லா இருக்கா, இந்த ஆடு நல்லா இருக்குமா, மடி வரிசை நல்லா இருக்கா, ஆட்டுக்கு அடியில நரம்பு வரிசை நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்து ஆடு திடமான ஆடா பார்த்தோம்னா அது சவுண்டா குட்டி போடும். நாட்டாடு இருக்கும். நாட்டாட்டுல வந்து மடி பெருசா இருக்காது, பால் வராது. 2 குட்டி போடும், பால் பார்த்தாது. குட்டிக்கு வாங்கி ஊத்தணும் அது ஈக்கியா தான் குட்டி போகும். இது வந்து சாவர குட்டி. அந்த குட்டி பழக்க வச்சேன் சார். போட்டு 10 நாள் ஏந்திரிக்கல. இப்ப அந்த குட்டி 8 கிலோ இருக்கு. அது அந்த குட்டி ஏந்திரிக்குமா? அது தர சரி ஏந்திரிக்கல. குட்டி வந்து இதாகி போச்சு. இப்ப அந்த குட்டி 8 கிலோ வருது. கவனிப்பு இருக்கணும். நம்ம கவனிப்பு இருக்கணும். நிறைய பேர் பெரிய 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 ஆளுங்க போட்டுட்டு அவங்க பக்கத்துல கம்முன்னு விட்டுறாங்க. இப்ப 100 ஆடுன்னா எவ்வளவு பசுந்தீவனம் போடணும்? எத்தனை ஏக்கர் வேணும்? ஒரு 2 ஏக்கர் இருந்தா கூட போதும் சார். 2 ஏக்கர் இருந்தா போதுமா? 1 ஏக்கர் பசுந்தீனியா இருக்கணும்.
1 ஏக்கர் தட்டா இருக்கா 2 ஏக்கர் இருந்தாலும் சோளத்தட்டை அறுத்து போட்டால் போதும். இப்போ ஆட்டுக்கு வந்து பெனிஃபிட் சோளத்தட்டு, அதுவும் வர சோளத்தட்டா போட்டோம்னா பின்னி நல்லா இருக்கு. எப்படி வெயிட் இல்ல நல்லா இருக்கும். ஆடு நல்லா சும்மா கொஞ்சம் சாப்பிட்டா கூட எனர்ஜி ஃபுல்லா இருக்கும். ஆடு நல்லா இருக்கும், மினுமினுப்பா இருக்கும், மயிர்காலெல்லாம் தெளிவா இருக்கும். ஆனா ஆட்டு கலப்பு தீவனம் கொடுத்தா வேணுமா? கொடுக்கணும் சார், கொடுக்கலாம். இன்னொன்னு, ஆடுங்களுக்கு மர இலை தீவனங்கள் கொடுக்கணும்னு நாங்க சொல்றோம். சொல்லலாம். ஆனா நீங்க பார்த்தா எந்த மர இலை தீவனமும் கொடுக்குற மாதிரி தெரியலையே சார். குச்சி தவை இருந்தா கொடுப்பேன், வேற இந்த வேப்பந்தவை வெட்டி போடுவோம். அதெல்லாம் அத்தியாவசியமா ஏதோ போடுறது சார். வேப்பந்தலை போடுவோம், நொன்னா தவை போடுவோம். தினைக்குமே எந்த தினைக்கும் போடுறதில்ல, கிடைக்கிறத இந்த மாதிரி ஒரு கொத்து வெட்டிட்டு வந்து போடலாம், அது தின்னுக்கும். வேப்பந்தவையும் திங்கும், நொன்னா தவை திங்கும். அதனால் நம்மளால போய் கொண்டுட்டு வர முடியாது சார். இப்போ கரடு வரமாக இருக்கவங்க அதை அவுத்து விட்டு மலை மரத்தை தீவனம் போடலாம். நம்ம மரத்தை தீவனம் பண்ணலாம் சார். நான் சவுண்டு போடலாம், அவுத்தி போடலாம். தண்ணி வசதி வேணும். தண்ணி வசதி குறைவுனால நம்ம அதை செய்ய முடியல. போட்டு தான் பார்த்துருக்கேன், இதெல்லாம் போட்டான் செட் ஆகல. சரி, இப்போ ஆட்டு பண்ண வைக்கிறது லாபம் தான். லாபம் எனக்கு லாபம் சார். அடுத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல, உழைக்கிறவங்களுக்கு லாபம். உழைத்தால் எதுவும் லாபம். சரி, அதனால இப்போ ஒரு பண்ணை வைக்கணும்னா வைக்கலாம்னு இப்போ சொல்லுவீங்க. சொல்லுங்கள் சார். ஓகே, நிறைய பேர்த்த வச்சிருக்கேன் சார். வேறு ஒரு இதில் கூட அங்கே அந்த கரெக்டுக்கிட்ட ஒருத்தர் நாட்டாடாக வச்சிருக்காரு. நான் வேணாங்க இதை வைங்க என்ன வேணான்னு சொல்லி அவரு வச்சு இப்போ 100 ஆடு வச்சிருக்காரு. அவர் கரெக்டில் மேய்க்கிறாரு. எந்த ஒரு இதுவும் தொடர்பான தீனி கிடையாது. செலவு இல்லை உங்களுக்கு. செலவு காலையில் அவுத்துடுவாங்க, கரடு மேய்து ஓடிட்டு வந்து தண்ணி காட்டுறாங்க, அப்படி அடைக்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு செலவு இல்லை. அது மாதிரி செலவு இல்லாத அதுனா நல்லா லாபம்தாங்க. ஆனால் அது வந்து என்னன்னா அந்த ஆடு வந்து நாட்டாட்டில் வெயிட் வராது, விலைக்கு விற்காது. ஒரு 3000-4000 குட்டி அப்படிமா. இது மாதிரி குட்டினா இதுனா ஒரே குட்டி சார். இந்த குட்டியினுடைய வெயிட்டை பாருங்க எவ்வளோ வெயிட் இருக்கு. சரி சரி, இதெல்லாம் நல்லா இருக்கும். 25 கிலோவுக்கு மேலே வரும் சார் வெயிட்டு. இதெல்லாம் ஒரே குட்டி தான். போட்டு இந்த 3 மாதம் இந்த தாயில் பால் குடிச்சிட்டு இருக்கு. இந்த தாயில் பால் குடிக்குது. இந்த ஆடு இப்போ சனியாயிடுச்சு. சனியாயிடுச்சு. சரி, இப்போ நான் ஏதாவது நீங்கள் கேட்டு சொல்லாமல் விட்டது ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே கேட்டுருங்க. எல்லாமே கேட்டீங்க சார், எல்லாமே சொல்லிட்டேன் சார். இன்னும் என்ன கேட்குறீங்களா கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதான் தீவனத்தை பற்றி கேட்டாச்சு. நோய் என்னென்ன நோய் வருது? நோய் ஒன்று நமக்கு ஆட்டுக்கு வலி சார். மாதத்துக்கு 30 நாளைக்கு ஒருக்கா பூச்சி மருந்து மட்டும் கண்டினியூவாக கொடுத்துருவோம் சார். சரி, 6 மாதத்துக்கு ஒருக்கா டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போடுவாங்க. என்னத்துக்கு? அவர் வந்து எந்த எதிர்ப்பு இந்த கோமாரி வருது இல்லை, அது மாதிரி வராத இருக்கிறதுக்கு நோய் தடுப்பூசி மாதிரி போட்டுருவாரு. மாதம் ஒரு தடவை பூச்சி மருந்து மாதம் கம்பல்சரி 6 மாதத்துக்கு தடுப்பூசி போடுறீங்க. உங்ககிட்ட ஏதாவது நோய் வந்து இறந்துருக்கு ஆடு? ஏதாவது அப்படிதான் இல்லைங்க சார், எதுவும் இல்லை. எந்த நோய் தொத்து நோய் வந்து தொத்து நோய் தான். சரி, குட்டிகள் இறப்பு ஒரு பண்ணையில் எப்பயுமே குட்டி இறப்புனால தான் நஷ்டம் அதிகமாக வருது. அந்த மாதிரி குட்டிகள் இறப்பு ஏதாவது இருக்கா உங்களுக்கு? இருக்கு சார். குட்டி வந்து போடுது சார். போட்டு அதுக்கு என்ன பண்ணுதுன்னா அதிகமான பால் சீம்பால் இருக்கு சார். அந்த சீம்பால் அதிகமாக குடிக்கும் போது என்ன பண்ணுதுன்னா அந்த கம்மியாக கொடுத்து கொஞ்சம் பீசிடுவோம் சார். கொஞ்சம் அத்தியாவசியமான ஆட்டுலாம் பால் பீசிடுவோம். ஃபர்ஸ்ட் அந்த குட்டி குடிக்கிறதுக்கு 1 வாரத்துக்கு, இதெல்லாம் ஒரு குட்டி போடுதுன்னா 1 வாரத்துக்கு பாலை பீசிடுவோம் சார். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் பீசிடுவோம். பீசிட்டால் அந்த ஆட்டுக்கு குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு இதாயிரும். அதிகமாக குடிக்கும் போது அது சீரண சக்தி ஆகிறதில்ல. மற்றபடி வேற எந்த நோயும் சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. சொல்ற மாதிரி எனக்கு ஒன்றும் நோய் வரல. இப்போ இது ஒன்றும் நோய் வந்து டாக்டர் கூப்பிட்ற அளவுக்கு எதுவும் பெருசாக இருக்கா சார்? ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் என்ன? உங்கள் ஃபோன் நம்பர் என்ன? 944 39 39 159 48. இப்போ இந்த ஒரு ஆர்ட் பண்ண வைக்கிறத பற்றி ஏதாவது சந்தேகமோ ஏதாவது கேட்டால் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுவீங்களா? பேசுவோம் சார். தகவல் சொல்லுவீங்க விவசாயிக்கு. சொல்லலாம் சார். சரி, உங்கள் அனுபவங்கள்லாம் அடுத்த விவசாயிகளுக்கு அவங்க கடைபிடிக்கிறதுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அவங்க ஏதாவது ஃபோன் பண்ணாங்களோ உங்கள் தகவல் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன். மிக்க நன்றி. நன்றி சார்.